ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு நபர் பாத்தீங்கன்னா அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டு மேல ஒரு ஜிபிஎஸ் ஃபிட் பண்ணிடுறாரு. ஃபிட் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு கேர்ள் ஃப்ரெண்டும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஒரு நபர் சொல்றாரு, இன்னைக்கு நீ என்னென்ன பண்ற அப்படின்னு எல்லாமே எனக்கு தெரிய போகுது. நீ ஆஃபீஸ் போறியா இல்லை வேற எங்கேயோன்னு போறியான்னு இன்னைக்கு நான் கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ கொஞ்சம் நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா அவரும் அந்த ஜிபிஎஸ் ஃபாலோ பண்ணியே பின்தொடர்ந்து போறாரு. போனதுக்கு அப்புறம் என்னாச்சுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு சிவனை பிடிக்கும்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாம கமெண்ட்ல சிவன் எழுதி ஒரு ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நேரமா பாத்தீங்கன்னா அந்த ஒரு நபர் இந்த ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லொகேஷன் எங்க காட்டுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த நபருடைய ஃப்ரெண்டு வீட்டில் காட்டுது. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு நபருக்கு உண்மையே தெரிய வருது.